என்னது நம்ம கோயம்புத்தூரில் இப்படி ஒரு இடமா? ஆமாங்க, நம்ம கோயம்புத்தூர் தொண்டாமுத்தூர்லேருந்து ஜஸ்ட்டு 3 கிலோமீட்டர் ட்ரைவ் பண்ணிங்கன்னா கலாகிராம்னு சொல்லி வரும். அங்கேருந்து 2 கிலோமீட்டர்ஸ் ட்ரைவ் பண்ணிங்கன்னா அட்டுக்கல் ஃபால்ஸ்னு வருங்க. அது வேறு லெவலான ஒரு பிளேஸுங்க. இந்த பிளேஸ்க்குள்ளே போனோடனே அப்படியே ஒரு கேரளாவில் இருந்த ஃபீல் இருந்துச்சு. இங்கே கூட நாங்கள் போகும்போது அங்கே மோகன்லாலோட படம் ஷூட்டிங் போயிட்டு இருந்துச்சு போகிற வழியில். அதை தாண்டி நாங்கள் போயிட்டு இருந்தோம். வேறு லெவலில் இருந்துச்சுங்க அட்மாஸ்பியர். இந்த ஃபால்ஸுக்கு வந்து பப்ளிக்கு அலௌட் இல்லை. ஒன்லி பெர்மிஷன் வாங்கிட்டு போனால் மட்டும்தான் அலோவ் பண்ணுவாங்க. ஏன்னா சுற்றி எங்கள் ட்ரைபல் வில்லேஜ் இருக்கனால பெர்மிஷன் வாங்கிட்டு போகணும். ஸோ சூப்பரான ஒரு ஹிடன் வாட்டர் ஃபால்ஸ் கோயம்புத்தூரில் இருக்குங்க.